அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வின்டர் சீசன் வந்துட்டாலே போதும், குழந்தைகளுக்கு சீக்கிரமா சளி, இருமல் அதிகமாயிருது. இந்த மாதிரி சளி, இருமல நம்ம சீக்கிரம் சரியாகறதுக்கு இந்த மாரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா, குழந்தைகளோட சளி, இருமல்லாம் சீக்கிரம் சரியாயிரும். தூதுவளை இலையில ரசம் வச்சு அவங்களுக்கு லஞ்சுக்கு குடுத்தாச்சு. அதுக்கப்புறமா டின்னருக்கு கேபேஜ்ல சூப் வச்சு அவங்களுக்கு டின்னருக்கு குடுத்தாச்சு. குழந்தைகளுக்கு சளி அதிகமா இருக்கும்போது, இந்த மாரி இஞ்சி பூண்டு சேர்த்து குழந்தைகளுக்கு சூப் வச்சு குடுக்கும்போது, அவங்களுக்கு சளி, இருமல் குறையறக்கு நெறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைகளுக்கு சளி, இருமல் அதிகமா இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி 3 நாளைக்கு குழந்தைகளுக்கு குடுத்து பாருங்க. அவங்களுடைய சளி, இருமல் தானாவே குறைஞ்சிரும். அதுக்காக தண்ணீல தூதுவளை இல, கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டு, அந்த தண்ணி பாதியாற வரை நல்லா கொதிக்க விட்டு எடுத்து குழந்தைகளுக்கு குடுத்தோம்னா, அவங்களுக்கு சரியாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.